யாரு? நான் தான். நான் தானா? உன் கணவன், காதலன், செல்லம், புஜ்ஜி நான் தாண்டி. அதெல்லாம் நேத்து. அப்ப இன்னைக்கு என்னாச்சு? காலையில வீட்டை திறந்து போட்டு சொல்லாம கொள்ளாம வெளியே போனவன்லாம் இப்ப இப்படி பேசக்கூடாது. நினைச்சா போய் வரக்கு இது என்ன சத்திரமா சாவடியா? ஒரு குடும்ப பொண்ணு வாயிலிருந்து வர வார்த்தையா இது? இதை விட அசிங்கமா வரும். காலையில எந்திரிச்சு பாக்குற பக்கத்துல ஆளை காணோம். நான் அப்படியே பயந்துட்டேன். வெளியே போய் உன் செப்பல காணோன்னே தான் நினைச்சு நீ எங்கேயோ வெளியே போயிருக்கேன்னு. பாப்பா பிசினஸ் டீல் விஷயமா வெளில போயிருந்தேன் பாப்பா. அந்த ஆள் வேற ஜாகிங் போகும்போது தான் மீட் பண்ணணும்னு சொன்னான். நீ வேற நல்லா தூங்கிட்டு இருந்தியா, அதான் சொல்லாம கிளம்பிட்டேன். புரிஞ்சுக்க பாப்பா, அன்பு ஒன்றுதான் அனாதை. செருப்பு பிஞ்சிரும். அன்புன்னு ஒண்ணு வைக்க அங்க யாராவது ஒருத்தர் வேணும். அங்கேயே அன்பு அனாதை இல்லைன்னு ஆயிருது. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் ஒளராத. வர வர ரொம்ப அறிவா பேசுற பாப்பா. என்னதான் சொல்ல வர கடைசியா நீ? அன்பே இல்லாதவன்றேன். கட்டின பொண்டாட்டி மேல அக்கறையே இல்லாதவன்றேன். பொறுப்பு